அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். நான் பார்கவ் கேசவன். யூஎஸ்ஏ விலாகில் போன வாரம் இந்த வருஷத்துக்கான முதல் ஸ்னோ வந்தது. அதை பற்றி பார்க்க போகிறோம். கூடவே ஸ்னோ சமயத்தில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற கூடுதல் தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷத்துக்கான முதல் ஸ்னோ ஒரு ஸ்னோ ஸ்ட்ராமாவே வந்தது. போன வாரம் புதன் அண்ட் வியாழன் 2 நாளும் வந்தது. இந்த ஸ்னோ வரப்போகுது, இந்த மாதிரி ஸ்ட்ராம் வருது அப்படின்னாலே இந்த எலக்ட்ரிசிட்டி ஆஃபீஸு, அப்புறமா இன்டர்நெட் கம்பெனி, அப்புறம் அந்த லோக்கல் ஆஃபீஸில் இருக்கவங்க, லோக்கல் கவர்மெண்ட் ஆஃபீஸு அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு அலர்ட் ஒன்று கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஸ்னோ வரப்போகுது, கேர்ஃபுல்லாக இருங்க, நாங்கள் பார்த்துட்ருக்கோம், மானிட்டர் பண்ணுறோம் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவாங்க. அதனால் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாகவே தான் இருப்பாங்க எல்லாருமே. திடீர்னு எப்போயாவது ஒரு தடவை தான், ரொம்பவே அபூர்வமாக தான், எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் பெரிய ஸ்னோ ஸ்ட்ராமாக வரும். அந்த மாதிரி வந்தது அப்படின்னா இந்த மொத்த ரோடு, மொத்த மக்களுமே ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க. ஏன்னா ரோடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நடக்கிற நடப்பாதையாகட்டும், வண்டி போகிற இடமாகட்டும். அதனால் அதுக்கான முன்னேற்பாடு சில விஷயங்கள் அவங்க ஏற்கனவே பண்ண வேண்டியிருக்கும் ஸ்னோ வரத்துக்கு முன்னாடியே. அதில் ஒன் ஆஃப் த விஷயம் என்ன அப்படின்னா, ரோட்லெல்லாம் இங்கே கல்லுப்பு தூவி வைப்பாங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்குற மாதிரி இது சும்மா இங்கே இது கம்யூனிட்டி உள்ளங்கிறனால 1-2 இருக்கும். ஆனால் இதே மெயின் ரோடு அந்த மாதிரி இடத்துல, ஹைவேல அங்கெல்லாம் லாரியாக கல்லுப்பை அப்படியே தூவி விடுவாங்க. அப்படியே கீழே லாரிக்கு கீழே அப்படியே இந்த உரம் அப்படி போடுவாங்களே, அந்த மாதிரி தெளிச்சு விடுவாங்க. ஸோ பனி வரும்போது அது வழுக்காமல் இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று, பனி சீக்கிரம் கரையணும் அப்படிங்கிறது ஒன்று. மக்கள் பொதுவாக அந்த மாதிரி வண்டியிலேருந்து இந்த வைப்பரை எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் சில விஷயங்கள் வீட்டு முன்னாடி இருக்கிற சில விஷயங்கள்லாம் உள்ளே தள்ளுறது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க கொஞ்சம் ப்ரிப்பேர்ட்னஸாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்னோ வருது அப்படின்னாலே அதுக்கான சில வண்டிங்க இருக்குது. அதாவது ரோட்டில் இருக்க ஸ்னோ ப்ளோவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே இந்த ரோட்டில் இருக்க ஸ்னோ தள்ளி ஓரம் போடுறது. அப்போ தான் வண்டிங்க, மற்ற வண்டிங்கெல்லாம் போக முடியும். அதனால் அந்த மாதிரி வண்டிங்க அப்படிலாம் அவங்களாம் கொஞ்சம் முன்னாடியே ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்னோ ஸ்ட்ராமுக்கு மொதல் நாளே அவங்களாம் தயார் நிலையில் இருந்துருவாங்க. அவங்களுக்குலாம் அன்றைக்கி ஃபுல்லாக நைட் ஷிஃப்ட்டு தான். ராத்திரியில் ஸ்னோ வந்தது அப்படின்னா ராத்திரி ஃபுல்லாக அவங்க அந்த வண்டி ஓட்டின்னு இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இது இந்த ஸ்னோ வர ஆரம்பித்த 1 மணி நேரம், ஒரு 1.5 மணி நேரம் ஒரு டைம் லேப்ஸாக இந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஒரு ஓரமாக ஃபோனை வச்சுட்டேன். அது அப்படியே எப்படி அப்படியே படிப்படியாக அது பைலப் ஆகுது ஸ்னோ அப்படிங்கிறத ஒரு சின்ன வெர்ஷனில் காமிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. ஸோ முதல்ல ஸ்னோ வரும்போது அப்படியே இந்த மாதிரி தான் லைட்டாக அப்படியே அந்த லைட்டாக ஒரு சின்ன சாரல் மாதிரி அப்படியே வரும். சாரலுக்கு ஒரு வண்ண வடிவம் கொடுத்தா மாதிரி அப்படியே வெள்ளை கலரில் அப்படியே வரும். அந்த அப்படியே கையில் தரையில் அப்படின்ட்டு அங்கே வெளியே நின்று உட்காரும். முதல்ல அப்படியே தட்டி விட்டால் போகிற மாதிரி தான் இருக்கும் ஆரம்பத்தில். அப்படியே மாவாக இருக்கும். இப்போ ஒரு இடத்துல அப்படியே உட்காருதுன்னா அது எடுத்தோன்னா மாவாக இருக்கும். அது ரொம்ப நாள் ஆனதுக்கு அப்புறமா தான் கெட்டியாகும். ஸோ அதனால் இப்போ உடனே ஸ்னோ வரும்போது இந்த வண்டிங்கெல்லாம் ஸ்னோ தள்ளி விட்டுட்டு போக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ தான் வழுக்காமல் இருக்கும். பொதுவாக இந்த ஸ்னோ ஸ்ட்ராம் அப்படின்னு வந்துச்சுனாலே முன்னாடியே சொல்லிடுவாங்க, யாரும் வெளியே போகக்கூடாது. அதாவது வெளியே போகக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட மாட்டாங்க, போகாமல் இருங்கன்ட்டு ஒரு அறிவுரை மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கண்ட்ரியில் இது பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னா உடனே அதை ஏதோ டிக்டேட்டர்ஷிப்பு அந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் போகாதீங்க அப்படின்னு அறிவுறுத்துவாங்க. கூடவே நிறைய ஃபைனும் போட்டு வச்சுருவாங்க. ஏன்னா இந்த ரோடை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற வண்டிங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால சாதாரண மக்கள்லாம் வண்டி எடுத்துன்னு அங்கே இங்கேன்ட்டு போய் சுற்றாதீங்க அப்படின்னு முன்னாடியே சொல்லி வச்சுருவாங்க. அதனால் எல்லாம் இப்போ 95% எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. 1-2 எப்பயுமே இருக்கிற அந்த சொல் பேச்சு கேட்காத மக்களை தவிர. ஸோ அந்த மாதிரி பெரும்பாலும் இந்த ராத்திரி நேரத்தில் வந்ததுன்னா வெளியே போய் பார்க்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் டேஞ்சரும் கூட. அதனால் அப்படியே சும்மா வீட்டு வாசல்லே அப்படியே இந்த பால்கனிக்கிட்ட, இந்த கதவு கிட்ட அப்படி நின்று கொஞ்சம் நேரம் இதெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அந்த போன வாரம் இந்த ஸ்னோ ஒரு 55 மைல் வேகத்தோட காற்றோட சேர்ந்து வந்தது. அதனால் ரொம்பவே காற்றும் பலமாக அடிச்சுட்டு இருந்தது. இந்த லைட்டுக்கிட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே அப்படி தெரியும், அப்படியே காற்றுல ஒரு சுழல் மாதிரி அப்படியே சுற்றின்னு இருக்கு. அப்பப்போ அப்படியே பலத்த காற்று.
அப்பப்போ அப்படியே கொஞ்சம் சாதாரணமாக இருந்தது. அந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்துட்டு இருந்தது. அந்த காற்றடிக்கும் போது கொஞ்சம் வீட்டுக்குள்ளே போய் கதை சாத்தி ஹீட்ரு போட்டுருந்தாச்சுன்னா ஒன்றுமே தெரியாது. சும்மா வெளியே வந்து இந்த மாதிரிலாம் நின்றுட்டு இருந்தால் அதுக்கான ஒரு எஃபெக்ட் தெரியும். மற்றபடி கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். வந்து நின்னோன்னா அப்படியே கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். கரெக்டாக கைக்கு க்ளவுஸு, காலுக்கு ஷூ, இந்த பெரிய ஜாக்கெட் அதெல்லாம் போட்டு வந்துட்டோன்னா நமக்கு எதுவும் பெருசாக வந்து அதோட பாதிப்பு தெரியாது. அந்த மாதிரி தான் போய் அதை வந்து இன்கேஸ் என்ஜாய் பண்ணுறதுன்னா அந்த மாதிரி தான் போய் நின்று அதை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அப்படியே ஸ்னோ வர ஆரம்பிக்க இந்த க்ளீன் பண்ணுற வண்டி இல்லாமல் அப்படியே வர ஆரம்பிச்சிடும். இந்த இப்போ வர ஒரு வண்டி வந்து இந்த ஜேசிபி வண்டி இருக்கு இல்லையா, நம்ம இந்த பொக்லைன் வண்டி மூலியா அந்த ஜேசிபி வண்டி மாதிரி இந்த மாதிரி வண்டி வந்து சில கம்யூனிட்டிகளில் வச்சுருப்பாங்க. இதை வந்து எடுத்து இந்த ஃபென்ஸுக்கு அந்த பக்கம்லாம் தூக்கி போடுற மாதிரி அந்த மாதிரியான டைப் ஆஃப் வண்டி. ஸோ இந்த வண்டி அப்புறம் இன்னும் சில வண்டிகள் இருக்குது, நம்ம கொஞ்சம் நேரத்தில் பார்ப்போம். அதை இந்த வண்டியெல்லாம் ராத்திரி நேரத்தில் ஸ்னோ வந்ததுன்னா நைட்டு ஃபுல்லாக ஓட்டின்னு இருப்பாங்க. அப்படியே டர்ன்னு அந்த தரையோடு அந்த ஸ்னோ இழுத்துன்னு போகிற அந்த சத்தம் வந்து அப்படியே கேட்டுன்னே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணால் தான் அவங்களுக்கும் வேலை ஈஸி, பொதுமக்களுக்கும் அடுத்த 2 நாள் ஒரு நாளில் எங்கேயா வெளியே போகணுன்னா எதுவும் பிரச்சனை இல்லாமல் வண்டி எடுத்து ஓட்ட முடியும். இல்லைன்னா பயங்கரமாக வந்து வழுக்கி வண்டியெலாம் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அதனால் இந்த மாதிரி வண்டி வந்து க்ளீன் பண்ணினே இருப்பாங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த ஸ்னோவோட இன்டென்சிட்டி ரொம்பவே ஜாஸ்தியாச்சு. நல்லா பலமாகவே வர ஆரம்பிச்சுது. கூடவே காற்றும் நல்லா பலமாக வீச ஆரம்பிச்சுது. அப்படியே நல்லா அந்த கார் மேலே இந்த செடி கொடி மேலே நல்லா உட்காந்து பைலப் ஆக ஆரம்பிச்சுது. அப்புறம் இந்த ஸ்னோ காலம் அப்படின்னாலே இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செடியெல்லாம் வந்து வெட்டி விட்ருவாங்க. இந்த இடத்துல பார்க்குறீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே வெட்டி விட்ருவாங்க. ஏன்னா எல்லாம் வந்து கருகி போயிடும், இலையெல்லாம் விழுந்துடும். ஸோ அதனால் முன்னாடியே கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்னோ வந்து உட்காரும் போது அவங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் அது உருகிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ அப்படியே கொஞ்சம் ஸ்னோ அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி தான் அப்படியே கொஞ்சம் வர ஆரம்பிச்சுது. முதல் ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் ரொம்ப ஒன்றும் தரையில் வந்து நிற்காது. கொஞ்சம் நேரம் அப்படியே பொறுமையாக தான் வந்துட்டுருக்கோம். இது வந்து பால்கனிலேருந்து எடுத்த இன்னொரு வியூ. இந்த அப்படியே ஒரு 5:30 மணிக்கு வர ஆரம்பிச்சது ஸ்னோ. இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணி வரைக்கும் எடுத்தேன்னு நினைக்கிறேன். இல்லை 4:30 மணிக்கு வர ஆரம்பிச்சது. இது வந்து 6:30 மணி வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தேன் இதை. ஸோ அப்படியே கொஞ்சம் முன்னாடி கீழே இந்த மேலே அப்படியே பைலப் ஆக ஆரம்பிச்சுது. மொதல் 2 மணி நேரம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நேரம் ஆக ராத்திரி ஃபுல்லாக ஓவர் நைட்டில் தான் நிறையவே வந்தது. ஸோ இது ஸ்னோ ஸ்டார்ம் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு வந்து போன வாரம் வந்து கரண்ட்டு போக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பேச்செலாம் நிறைய அடிபட்டது. ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப ஒரு பெரிய ஸ்டார்ம் அப்படின்னா தான் வந்து கரண்ட்டு போக வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கரண்ட்டு கம்பத்தில் சில நேரம் நிறைய ஸ்னோ விழுந்ததுன்னா கம்பிகள் அருந்து விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மட்டும் கரண்ட்டு போகும் சில சமயம். ஆனால் லக்கிலி போன வாரம் வந்து கரண்ட்டு போகலை. ஏன்னா தயார் நிலையில் தான் இருந்தது. கொஞ்சம் இந்த சார்ஜ் போட்டு வைக்க வேண்டியது, எமர்ஜென்சி லைட் அப்படின்னு எல்லாம் ரெடியாக தான் வச்சுருந்தோம். ஆனால் எதுவும் கரண்ட்டு போகலை. அதனால் லக்கி. எங்கடா அந்த செடி இருக்கே கொஞ்சம் நேரம் முன்னாடி இல்லையேன்னு பார்க்குறீங்களா, இது போன வருஷம் எடுத்தது. இது வந்து இந்த அளவில் வந்து போன வாரம் ஒரு நாள் ராத்திரி ஒரு 2 மணி 3 மணிக்கு வந்திருக்கும். சரி, அது வந்து அந்த மாதிரி எடுக்க முடியாதுங்கிறனால போன வருஷம் இதே நேரத்தில் வந்த ஒரு பனி இந்த அளவுக்கு அப்படியே எவ்வளோ உயரத்தில் இருக்குன்றது காமிக்கலாம் அப்படின்ட்டு அந்த வீடியோ இங்கே உங்களுக்காக காமிச்சேன். ஸோ இந்த மாதிரி அப்படியே பனி வர ஜாலியாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த ஜன்னல்லாம் அப்படியே மேலே தூக்கி விட்டு, ஜன்னல் திறக்க முடியாது நம்ம ஊர் மாதிரி, அந்த பிளைண்ட்ஸுன்னு பேர், அதை அப்படியே மேலே இழுத்து விட்டு அந்த யாரும் இங்கே வந்து நின்று வீட்டு உள்ளே எல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டாங்க. அதனால் அவங்கவுங்க வீட்டு உள்ளே இருப்பாங்க. ஸோ ஜன்னல் நல்லா திறந்துவிட்டு அந்த வியூ பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் பறவைகளும் வந்து இப்போ மைக்ரேஷன் டைம், இந்த குளிர்காலத்துக்கு முன்னாடி போக வேண்டிய பறவைகள் கொஞ்சம் லேட்டாக போகிறதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பறவைகளும் நிறைய போயின்னு இருந்தது. அப்படியே ராத்திரி ஃபுல்லாக பனி வர ஆரம்பிச்சது. போய் நல்லா ஒரு தூக்கத்தையும் போட்டு அடுத்த நாள் பகலில் வெளியே போகணும், இந்த வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். பால்கனியில் இந்த பனி இருந்தது. இந்த எதிர்பார்த்ததோட கம்மி தான், குறைவாக தான் வந்திருந்தது. இது கிட்டத்தட்ட ஒரு 12-13 இன்ச் அப்படின்னு சொல்லலாம், அந்தளவுக்கு வந்திருந்தது. ஸோ அடுத்த நாள் கார்த்தால பனி வந்து முடிஞ்சிருது. ஆக்சுவலாக ஒரு கிட்டத்தட்ட காலையில் ஒரு 8 மணி 9 மணியோட பனி வந்து நின்றுடுது. அதுக்கப்புறம் வெளியே போகிறதுக்கு தயாரான இந்த மாதிரி இது ஒரு ஸ்னோ பூட்ஸ், இந்த மாதிரி ஒரு பூட்ஸை போட்டுனா தான் வந்து வெளியே போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சாதாரண ஷூவால் நடக்க முடியாது. எரும மாடு மாதிரி இருக்கு இல்லையா, இது பேரே எரும மாடு தான், டெக்ஸஸ் பஃபல்லோ அப்படின்னு பேர் இந்த ஷூ பேர். இது எங்கள் அப்பா எனக்காக கொடுத்து விட்ட ஒரு ஜர்க்கின்.
இன்றைக்கி தான் வந்து இது நல்லா ஒரு பயன்பட்டது. இது வந்து நல்ல தடிமனான ஒரு ஷூ, கால் வழுக்காமல் அந்த பின்னாடி எதுவும் ஸ்லிப் ஆகிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலுக்கு நல்லா அந்த காலர் ஹைட்டாக இருந்தது. அதனால் கைக்கு ஸ்னோ கைக்கு க்ளவுஸு, மூக்குக்கு முகத்துக்கு மாஸ்க்கு, எல்லா முகமூடியும் போட்டுன்னு தயாராகிடுச்சு வெளியே போக. ஸோ இந்த ஷூவை போட்டுனா தான் கொஞ்சம் வழுக்காமல் நல்லா க்ரிப்பாக இருக்கும். அதனால் ஷூவு, க்ளவுஸு, மாஸ்க்கு, தலைக்கு தொப்பி தேவைப்படலை. ஏன்னா இப்போது ஸ்னோ வரலை, நின்றுடுச்சு ஆல்ரெடி. அதனால் எல்லாம் போட்டுன்னு இப்போ வெளியே வந்தாச்சு. வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த பனி வந்து முடிஞ்சதுனால ரோடு நல்லா க்ளீனாகவே இருக்குது. ராத்திரி ஃபுல்லாக அந்த இது பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த வண்டி போயின்னு இருந்தது. ஒரு வண்டி தான் பார்த்தோம், இன்னும் 2 வண்டி இப்போ காமிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நல்லா க்ளீனாக இந்த இடத்த மட்டும் பார்த்தா வந்து பனி வந்ததே தெரியல, அந்தளவுக்கு நல்லா க்ளீனாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கம்யூனிட்டிக்காரங்க ஏற்பாடு பண்ண அந்த க்ளீன் பண்ணுற வண்டி. ஸோ அந்த மாதிரி இந்த வண்டிகள் இண்டிவிஜுவல் கார்லாம் வெளியே போக போக அந்த இடத்த அப்படியே க்ளீன் பண்ணி ஓரமாக தள்ளிடுவாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் ஒருத்தராக அப்படியே அவங்களோட வண்டியெல்லாம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போதைக்கு நம்ம நடந்து போகிற இடமும் கார் போகிற இடமும் மட்டும் க்ளீனாக இருக்குது. இன்னும் நடைபாதை நடக்கிற இடம் இன்னும் பெருசாக க்ளீன் பண்ண ஆரம்பிக்கல, அங்கங்கே மட்டும்தான் வந்து இருந்தது. ஸோ இந்த நேரத்தில் இது பக்கத்தில் இருக்கிற இந்த காட்டு பகுதியிலையும் அப்படியே ஃபுல்லாக வந்து ஸ்னோ. இது பார்க்குறதே கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் அந்த வண்டிக்கு பக்கத்தில் இருக்க இடம். அண்டு இது அந்த காட்டு பகுதி. இங்கே தான் வந்து ஒரு வாட்டர் ரிசர்வயர் ஒன்று இருக்குது. ஸோ அந்த தண்ணி மேலெல்லாமும் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்னோ உட்காந்துருக்கு. இந்த இடத்துல சில சமயம் வந்து மான்கள் இருக்கும், அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி அது வருதா அப்படின்னு பார்ப்போம். கொஞ்சம் நேரம் அப்படியே இந்த வழியாக நடந்து போனேன் வெளியே. இன்னும் இந்த கார் பக்கத்தில் இப்போ நடந்துகிட்ருக்கேன், கார் பார்க்கிங் ஏரியாவில் தான் நடந்துட்டுருக்கேன். சும்மா இந்த ஸ்னோ பூட்ஸ் எந்த அளவுக்கு அப்படியே அழுத்தமாக உள்ளே போகிறதுன்னு காமிக்கலாம் அப்படின்ட்டு தான் அந்த இடத்துல நடந்தேன். இந்த ஷூவே வாங்கி கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இங்கே 6 வருஷம் ஆச்சு இந்த ஷூ வாங்கி, இங்கே வந்தபோது வாங்கினது. ஸோ அந்த பனிக்கு நடுவில் அப்படியே நடந்து போகும்போது கால் எங்கேயோ ஒரு இடத்துல கீறி இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் 2 இடத்துல கிழியவும் கிழிஞ்சிருக்கும். இது வருஷத்தில் 2 மாதம் 3 மாதம் தான் பெரும்பாலும் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் வந்து அது பெருசாக எதுவும் கண்டுக்கல, கிழிஞ்சாலும் ஓகேன்ட்டு தான். ஸோ அப்படியே நடக்க ஆரம்பிச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் காற்று இன்னும் வந்துட்டு இருந்தது. அதனால் அப்போ பேசினா வந்து ஒரே காற்று சத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்போ எதுவும் பேசாமல் இப்போ பேசும்போது வாய்ஸ் ஓவரில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு வந்துட்டேன். மாஸ்க் போடாதனால கொஞ்சம் மாட்டின்ட்டேன், இல்லைன்னா அப்போவே பேசிட்டு நடக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அதனால் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தேன். சும்மா வெளியே போகலாம், எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்றதுனாலையும், உங்களுக்கு இந்த இடத்தெல்லாம் காமிக்கலாம் அப்படிங்கிறதுனாலையும் அப்படியே வெளியே கிளம்பினேன். கொஞ்சம் நேரம், ஒரு கிட்டத்தட்ட 1/2 மணி நேரம் 3/4 மணி நேரம் வெளியே இருந்துருப்பேன், அவ்வளோதான். ஸோ அப்படியே நடந்து போக ஆரம்பித்தா இதுதான் அந்த மொதல் நாள் ராத்திரி பார்த்திங்களே அந்த வண்டி. அப்படியே அங்கங்கே க்ளீன் பண்ணி இப்போ அந்த இடத்துலலாம் காரில் அந்த இடத்துக்காரங்க எங்கேயோ காரை வெளியே விட்டுருப்பாங்களோ இல்லைன்னா எங்கேயோ போயிருப்பாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வண்டி இல்லையோ அந்த இடத்துலலாம் வந்து இருக்கிற எக்ஸ்ட்ரா ஸ்னோவெல்லாம் எடுத்துன்னு போய் பக்கத்தில் அந்த வேலியை தாண்டி வந்து போட்டுருவாங்க. ஸோ அதில் அந்த காருக்காரங்க திருப்பி வந்தாலும் அந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கம்யூனிட்டியில் அதை ஒரு வீட்டுக்கும் இதுதான் அப்படின்ற ஒரு டெடிக்கேட்டட் பார்க்கிங் உண்டு. அதனால் வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் சில கம்யூனிட்டியில் சில ஊரில் எல்லாம் எப்படின்னா, காமனாக எங்கே வேணாலும் யார் வேணாலும் கார் விட்டுக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அதனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இப்போ மாங்குன்னு ஒருத்தங்க கஷ்டப்பட்டு 1 மணி நேரம் 1/2 மணி நேரம்னு ஒரு இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு ஏதோ வெளியே காய்கறி வாங்கின்னு வரேன், கருவேப்பிலை வாங்கின்னு வரேன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி வெளியே போயிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வரதுக்குள்ளே அந்த இடத்துல வேறு யாராவது வண்டி விட்டுருவாங்க. அப்போ வந்து நம்ம அவ்வளோ நேரம் பண்ண அந்த இதெல்லாம் வந்து வீணாக போயிடும். ஸோ அதனாலே யாரும் கார் எடுக்காமல் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஆனால் இந்த கம்யூனிட்டியில் டெடிக்கேட்டட் பார்க்கிங் அப்படிங்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. இதுதான் அந்த இன்னொரு வண்டி ரோடு ஓரமாக இருக்கிற அந்த ஸ்னோலாம் வந்து இப்படியே தள்ளிகிட்டே போகும். இதனால தான் அந்த ரோடெலாம் வந்து க்ளீனாக இருக்கும். இப்போ நம்ம கம்யூனிட்டிலேருந்து வாசலுக்கு வந்தாச்சு. இது நீங்கள் வந்து நம்ம ஆரம்பத்தில் யூஎஸ்ஏ விலாகில் 2-3 வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த இடமும் இந்த இடமும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அந்த வீடியோ ஒரு தடவை பாருங்கள். அப்போ பச்சை பசேல்னு நல்லா புல் தரையாக இருந்திருக்கும் இந்த இடம்லாம். இப்போ வந்து அப்படியே வெள்ளை கலரில் மாறி இருக்குது. வெள்ளை புல் அப்படின்னு சொல்லலாமா, அந்த மாதிரி வெள்ளை கலரில் வந்து மாறி இருக்குது. பனியால் எல்லாம் மறைஞ்சிருக்கு.
ஸோ இந்த இடம் இலையும் ஃபுல்லாக உதிர்ந்துடுது. நீங்கள் அந்த பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருந்திருக்கும். இந்த இலையுதிர் காலம் கலராக இருந்தது. இப்போ அந்த எல்லாம் போய் இப்போ ஃபுல்லாக எல்லாம் வெறுமை காலி மரமாக எடுத்து இப்போது. ஸோ இந்த நடப்பாதை இன்னும் முழுசாக வந்து க்ளீன் பண்ணல. இன்னும் இந்த இடத்துல வந்து இந்த ஸ்னோலாம் இருக்கிறதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, இன்னும் இந்த மெயின் ரோட்டில் இருக்கிற இப்போ இந்த நுழைஞ்சோன்னு ஒரு வண்டி பார்த்தீங்க இல்லையா, அதை க்ளீன் பண்ணி இப்படி மேலே தள்ளினே போகும். ஸோ அந்த ஸ்னோலாம் இந்த இடத்துல கொஞ்சம் விழுந்துட்டுருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நடப்பாதை இன்னொரு தடவை க்ளீன் பண்ணுவாங்க. அப்போ வந்து ரொம்பவே வந்து கிளியர் ஆகிடும் இந்த இடம்லாம். ஸோ இந்த பனி அப்படிங்கிறது இது வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். தடவை வரும்போது இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆக்சுவலாக நமக்கு வந்து இது புதுசுங்கிறனால எத்தனை தடவை பார்த்தாலும் அழகாக தான் இருக்கும், அது வேறு விஷயம். இன்னொன்று, இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு இப்போ இந்த ரோடு நடப்பாதை க்ளீன் பண்ணுறது, இந்த ரோடு க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் அந்த கம்யூனிட்டிக்காரங்களே பார்த்துப்பாங்க. இந்த மாதிரி தான் வீட்டு முன்னாடி இருந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணி தள்ளின்னு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த வண்டி ஆகட்டும், இந்த மாதிரி ஆட்கள் ஆகட்டும், வேலையாகட்டும், இதெல்லாமே இந்த கம்யூனிட்டிக்காரங்களே பண்ணிப்பாங்க. ஆனால் சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்க வீட்டு முன்னாடி இருக்கிற அந்த நடப்பாதை காமனாக பொதுமக்கள் நடந்து போகிற ஒரு இடம் அப்படின்ட்டு இருந்ததுன்னா, அதை அந்த வீட்டுக்கு முன்னாடி எந்த வீட்டு முன்னாடி இருக்கோ அந்த வீட்டோட சொந்தக்காரங்க தான் அதை க்ளீன் பண்ணணும். ஒருவேளை அது பண்ணலை, அதில் யாராவது வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்காரங்களுக்கு ஃபைனும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபைனும் போடுவாங்க. அதுவும் இன்ஃபேக்ட் அது வந்து சாதாரண மக்களில் இந்த மேயர், கவுன்சிலர் அப்படின்னு, சேர்மேன் அப்படின்ட்டு இந்த அரசு பதவியில் இருக்கிறவங்க வீட்டு முன்னாடி விழுந்தாலும் அவங்களுக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. அப்பப்போ இந்த மாதிரி சமயத்தில் நியூஸ்லலாம் வரும், இந்த மேயருக்கு ஃபைன் போட்டாங்க, அவர் வீட்டு முன்னாடி க்ளீன் பண்ணல அப்படின்ட்டு. அந்த மாதிரி அதெல்லாம் காமனாக எல்லாருக்குமே அப்ளிகபிள். இப்போ இந்த ஸ்னோ வந்து வரும்போது நல்லா வெள்ளை வெள்ளையர்னு அழகாக இருக்கும். ஆனால் இந்த ரோடோரமாக இருக்கிற ஸ்னோ என்ன விஷயம்னா, நிறைய வண்டிலாம் போக ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் நேரத்தில் எப்படி மழை வந்தால் ரோட்டோரத்தில் இந்த சேர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து ஸ்லஷ் அப்படிம்பாங்க. இந்த வெள்ளை பனியெல்லாம் வந்து இந்த மாதிரி அப்படியே அழுக்காக ஆரம்பிச்சிடும். அப்படியே ப்ரௌனாக கிட்டத்தட்ட நம்ம அந்த மழை சேர் மாதிரியே இதோட சேரும் சேர ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த இடம் கொஞ்சம் பார்க்குறதுக்கே அருவருப்பாக இருக்கும். அது மழை அப்படிங்கிறபோது நமக்கு அது தண்ணியாக போயிடும். இது ஸ்னோங்கிறதுனால அப்படியே தங்கிடும் ஒரே இடத்துல. அதனால் அப்படியே ரொம்ப தெரியும். அப்படி இந்த பாலில் விழுந்த இது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே எக்ஸாம்பிள், அந்த மாதிரி இந்த ஸ்னோவில் விழுந்த சேர் அப்படின்னு வேணாலும் சொல்லலாம். இங்கே ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதோ இங்கே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி அது ஒன்று. அப்புறம் இந்த ஃபயர் ஹைட்ரண்ட் இருக்கும் இல்லையா, ஸோ இது வந்து ரொம்ப ஸ்னோ வந்ததுன்னா இந்த இடத்துல அது இருக்குதுன்னு தெரியறதுக்காக ஒரு குச்சி மாதிரி ஒன்று நீட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி அதை வந்து அப்பப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது பக்கத்தில் ரொம்ப ஸ்னோ இருந்தது அப்படின்னா அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால அதை வந்து கொஞ்சம் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க. சில சமயம் அது வந்து காமனான வீட்டுக்கு முன்னாடி இருக்குதுன்னா அவங்கள்ட்டே வந்து சொல்லிடுவாங்க, முடிஞ்சால் நீங்களே வந்து அது க்ளீன் பண்ணுங்கள் அப்படின்னு. ஏன்னா அது அவங்களோட சேஃப்டிக்காக, இன்கேஸ் அவங்கள வீட்டுக்கு தானே அது ஏதாவது ஃபயர் ஏதாவது ஆகிடுச்சு, இன்கேஸ் அந்த தண்ணி தேவைப்படும் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு சேஃபாக சொல்லி வச்சுருவாங்க, அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் அந்த ஃபயர் ஹைட்ரண்ட்டை கொஞ்சம் அப்பப்போ பார்த்து அது பக்கத்தில் இருக்கிற ஸ்னோவெல்லாம் தள்ளி விட்டுருவாங்க. சரி, அப்படியே கொஞ்சம் மெயின் ரோடு எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு இது வழியால் தான் நடந்து போனேன். இந்த பஸ்ஸெல்லாம் ஏறணுன்னா இந்த வழியால் தான் நடந்து போகணும். ஸோ அந்த ரோடு தான் இது. இங்கே அப்படியே நடந்து போகலாம் அப்படின்ட்டு. இது பக்கத்தில் நம்ம அந்த இது பார்த்தோம்ல அந்த காடு, அது வந்து இங்கேயுமே இருக்குது. இந்த இடம் வரைக்கும் தொடரும். அப்படியே நடந்து போகும்போது பார்த்தா இங்கே சில மான்கள் இருந்தது. கொஞ்ச நேரம் முன்னாடி நம்ம எதிர்பார்த்த மான்கள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு இங்கே பார்த்தா நல்ல ஒரு மந்தையாகவே நிறைய மான் இருந்தது. அதை பார்க்கலாம் அப்படின்னு அப்படி பக்கத்தில் போய் கொஞ்சம் நேரம் நின்னேன். பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு 10 மான்கள் வரைக்கும் இருந்தது. பொதுவாக இந்த நேரத்திலலாம் இது வந்து ஹைபர்னேட் ஆகிடும் அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த குளோபல் வார்மிங்கால் ஏதாவது சேஞ்ச் ஆச்சா என்னன்னு தெரில. இன்னும் அதெல்லாம் ஹைபர்னேட் ஆகலை, அது சுற்றின்னு தான் இருந்தது. அதுவும் கூட்டமாகவே சுற்றின்னு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10 மான்கள் இருந்தது. கொம்பு வச்ச மான் கூட இங்கே இருந்தது. ரொம்ப அபூர்வமாக தான் அந்த கொம்பு வச்ச மான் வந்து இங்கே சுற்றும். ஸோ அந்த கொம்பு வச்ச மானே கூட இங்கே பார்க்க முடிஞ்சுது. கொஞ்ச நேரம் அதை அப்படியே பாருங்கள், நான் அமைதியாக இருக்கேன். ஆமாம், என்னை பார்த்தோன்னு பயந்து ஓடுது. நான் என்னமோ சல்மான் கான் மாதிரி என்கிட்டேருந்து ஓடி போய் ஒளிஞ்சிக்குதாமா. எல்லாம் கூட்டமாக சேர்ந்து பேசி முடிவு பண்ணி இவங்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகிடணுன்னு கிளம்புதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியே இந்த பனி படர்ந்த இந்த இடத்துலேருந்து இந்த மான்களை பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அப்படியே ப்ரௌனாக நல்லா க்ளீனாக தெரிஞ்சுது பார்க்க. கொஞ்சம் நேரம் அப்படியே நின்று பார்த்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே இந்த இடத்துல நின்று இருப்பேன். அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இங்கேருந்து அப்படியே தொடர்ந்து இந்த மெயின் ரோடு பக்கம் நடக்க ஆரம்பித்தேன். அந்த இடம் அது வந்து இன்டர்ஸ்டேட் அப்படிம்பாங்க, நம்ம உள்ளூர் ரோடு. அது எப்படி இருக்குது பார்ப்போம். இங்கே வந்து ஒரு ரோடுக்கும் ஒரு பேர் உண்டு. இது பேர் இந்த ரவுட் 46 அப்படின்னு பேர். இது நம்ம இருக்கிற ரோடு வெயில் ரோடு. இந்த ஜங்ஷன் தான் இது. இந்த மெயின் ரோடு இது வந்து இந்த இங்கே நிறையவே தெரியுது பாருங்கள். ஸோ இங்கே வந்து இதெல்லாம் வந்து பெரிய ரோடு, அதனால் இங்கே சின்ன வண்டிங்க அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறத விட இது முதல்ல போகுது. இதுதான் வந்து இந்த கல்லுப்பு எடுத்துன்னு போகிற வண்டி. இந்த வண்டியும் கூட இந்த வண்டியெல்லாம் வந்து ரோடு அப்படியே க்ளீன் பண்ணிட்டு போகிற வண்டி. அப்படியே ரோட்டில் இருக்க ஸ்னோவெல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு சேர்ந்து அப்படியே ஓரம் தள்ளிட்டு போயிடும். ஒன்று பின்னாடி ஒன்றுன்னு இங்கே பாருங்கள் எத்தனை வண்டி வருது. இந்த மாதிரி தான் இந்த இன்டர்ஸ்டேட் ரோடு ஆகட்டும், ஹைவே ஆகட்டும், இந்த மாதிரி இடத்தெல்லாம் இது வந்து க்ளீன் பண்ணினே இருப்பாங்க தொடர்ந்து. அப்போ தான் மற்ற மக்கள் வெளியே போகிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இது எல்லாமே மக்கள் கட்டக்கூடிய இந்த வரி பணத்தினால இவங்க செய்கிற விஷயங்கள் தான். ஸோ போன வருஷம் ஒரு பெரிய பிரச்சனையே வந்தது. தயார் நிலையில் இல்லாமல் திடீர்னு ஒரு பெரிய ஸ்னோ வந்துருச்சு. அன்றைக்கி இந்த க்ளீன் பண்ணுற வண்டியெல்லாம் ரெடியாகவே இல்லை. அதனால் ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 7 மணி நேரம்லாம் மக்கள் வந்து அப்படியே பரிதவிச்சாங்க. நல்ல வேலையாக அன்றைக்கி நான் வந்து வீட்டிலேருந்து வேலை பார்த்துட்டேன், அதனால் தப்பிச்சேன். இல்லைன்னா பஸ்ஸுலேயே கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 6 மணி நேரம் நடு ரோட்டில் அப்படியெல்லாம் வெயிட் பண்ணியிருந்தாங்க போன வருஷம். அது ஒரு பெரிய நியூஸாகவே ஆச்சு. இது போன வருஷம் வந்த ஸ்னோ இந்த நேரத்தில் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு அங்கே போட்டேன். அப்படியே திருப்பியும் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். இதோ இந்த இடத்துல தான் இந்த கார்னரில் நின்று தான் அந்த மான் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் முன்னாடி. ஸோ நான் மட்டும் நடந்து போன அந்த கால் தடம் தெரியுது பாருங்கள். ஸோ அந்த கால் தடம் அது எந்த அளவுக்கு உள்ளே இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே பூந்து பார்த்தாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5-6 இன்ச் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது அந்த மாதிரி இது கம்யூனிட்டி உள்ளே வந்து நடைபாதை நல்லா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி நல்லாவே க்ளீனாக வச்சுருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு எக்ஸ்மஸ் ட்ரீ மாதிரி ஒன்று இருக்கும் பார்க்க. இந்த ட்ரீ அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ தான். ஆனால் இது வந்து நல்லா சூப்பராக இருந்தது. இன்றைக்கி நேற்று அடித்த காற்றுல விழுந்துருச்சு. இல்லைன்னா இது எப்படி இருந்திருக்கும்னா இந்த மாதிரி இருந்திருக்கும். இதுவும் போன வருஷம் வந்து ஸ்னோ டைமில் எடுத்தது. இந்த வாட்டி காற்று அதிகமாக இருந்ததுனால மரத்து மேலே ரொம்ப வந்து ஸ்னோ உட்காரல. அதனால் அப்படியே காற்று அப்படியே விழுந்துருச்சு. இல்லைன்னா இது மேலேயும் ஒரு கிளை மேலேயும் நிறைய அப்படியே ஸ்னோலாம் உட்காந்துருக்கும். பார்க்குறதுக்கு இன்னும் அப்படியே பயங்கரமாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த இடம் இதெல்லாம் நீங்கள் வந்து நம்ம அந்த சம்மர் டைமில் எடுத்த அப்பார்ட்மெண்ட் டூர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வித்தியாசமாக தெரியும். இதுதான் நம்ம வீட்டு பால்கனி. ஃபுல்லாக பனி படர்ந்து உட்காந்துருக்கு. முடிஞ்சது அப்படியே கம்யூனிட்டியும் ஒரு தடவை காமிப்போம் இந்த ஸ்னோவில் அப்படின்றதுக்காக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தேன். இது கொஞ்சம் நேரம் முன்னாடி பார்த்த மரத்தோட இந்த சைடு வியூ. இது மத்தியானத்துக்கு மேலே அப்படிங்கிறனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் அடிக்கும்போது அப்படியே பனியெல்லாம் உருக ஆரம்பிச்சிடும். இந்த பனி கிட்டத்தட்ட 1 மாதம் இல்லைன்னா அதுக்கும் மேலேயும் கூட இருக்கும். இது வந்து அடிக்கிற வெயிலை பொறுத்து தான். அடிக்கிற வெயில் பொறுத்தனால இந்த பனியாலையும் கொஞ்சம் அடிக்க ஆரம்பித்து கொஞ்சம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் நேரம் அப்படியே பனியில் விளையாடிட்டு இருந்தோம். ஸோ இதோட இந்த இடம் வந்து இந்த பனியோட இடம் முடிஞ்சுது. இந்த ராத்திரி இப்போ இந்த கிறிஸ்மஸ் டைம்ங்கிறனால இந்த லைட்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த கிறிஸ்மஸ் டைம் லைட்ஸை பற்றி அடுத்த வாரம் ஒரு வீடியோ வர இருக்குது. முடிஞ்சால் இந்த வாரத்துலேயே வரும். ஸோ அதை உங்களோட பகிர்ந்துக்க ஆவலாக காத்துட்டுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் இந்த வாரமாவோ இல்லை அடுத்த வாரமோ சீக்கிரமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.